குறுக்கு இந்த கௌசிக் கொண்டான். ஹாய் ஹலோ கைஸ், வெல்கம் டு அப்ஜெக்ட் கேம். நீங்களோட டாபிக் பார்த்தீங்கன்னா சூப்பரான டாபிக். நம்ம லாங் டைம்க்கு அப்புறம் பார்க்குறோம். ஸோ வாங்க நீங்களோட பெஸ்ட்டான கண்டென்ட் கொடுத்துடலாம். நீங்களோட கண்டென்ட் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளட் பேரட் ஃபிஷ்ஷை பற்றி நீங்கள் பார்க்க போகிறோம். ஓகேவா கைஸ்? அதில் இந்த ஃபிஷ்ஷை நீங்கள் எல்லாம் வீட்டில் வளர்த்துருப்பீங்க. உங்களுக்கு அதுலேருந்து ஈஸியான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் சொல்கிறேன். டெக்ஸ்ட்னு பார்த்தீங்கன்னா இல்லை அப்படி சொல்கிற கொண்டு இல்லை, டிப்ஸ் நான் உங்களுக்கு ஈஸியாக சொல்லித்தரேன். அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் கைஸ். உங்களுடைய ஃபிஷ்ஷோட க்ரோத் நல்லா க்ரோத்திங் வந்து சூப்பராக இருக்கும். தென் ஓகே கைஸ், வேற இதோடைய ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஒரு ஃபிஷ் டேங்க் செட்டப்ல இருந்து ஒரு ப்ரீடிங் வரைக்கும் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே பார்க்கலாம். ஓகே, நம்ம செட்டப் பண்ண போகிறோம். செட்டப் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய சைஸான தொட்டி தேவை. நிறைய பேர் கேட்காங்க ப்ரோ சின்ன சைஸ் தொட்டி போதுமா அப்படின்னு. அப்படி கிடையவே கிடையாது. இந்த ப்ரீடுக்கு பார்த்தீங்கன்னா சைஸ் கொஞ்சம் பெருசாக தேவைப்படுது, ஃபிஷ் டேங்க் சைஸு. ஸோ அதோடைய சைஸ் எவ்வளோ இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 75 to 100 லிட்டர்ஸ் பிடிக்கிற மாதிரி கெப்பாசிட்டியோட ஃபிஷ் டேங்க் வாங்கிக்கோங்க. பெஸ்ட்டான அக்வேரியம் ஷாப்பாக பார்த்து வாங்கிக்கோங்க. தென் என்னெல்லாம் ப்ரோ தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எப்படி அந்த ஃபிஷ் டேங்க் செட் பண்ண போகிறதுன்னு இருக்குது. செட்டப் பார்த்தீங்கன்னா நிறையா வெரைட்டிஸில் இருக்குது. சால்ட்டியாக செட் பண்ணலாம். தென் பார்த்தீங்கன்னா ராக் மாடலில் செட் பண்ணலாம், லைவ் பிளான்ட் மாடலில் செட் பண்ணலாம். நீங்கள் வந்து மேக்ஸிமம் இந்த பிளாஸ்டிக் பிளான்ட்ஸ் வைக்கிறது வந்து எல்லா ஃபிஷஸுமே அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது வந்து ரொம்ப டேஞ்சர் டு ஆல் ஃபிஷஸ். ஓகேவா? எல்லா ஃபிஷஸுமே ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஒரு பிரச்சனை அது பார்த்தீங்கன்னா. ஓகே ப்ரோ, இதை இப்போ வரைக்கும் நான் செட்டப் பார்த்துட்டோம். அடுத்து என்ன பண்ணணும்? என்ன ஃபீடிங் கொடுக்கலாம்? லைவ் ஃபீடிங் கொடுக்கலாமா, இல்லைனா நார்மல் பெல்லட்ஸ் கொடுக்கலாமா? எது பெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஃபிஷஸ் பார்த்தீங்கன்னா த்ரோட் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். எவ்வளோ குட்டியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப்பீஸ் மீனை சாப்பிட்றதுக்குள்ள கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் சாப்பிடுவோம். ஆனால் ஃபிஷ் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக வீடியோ சைடில் ஓடுது பாருங்கள். அதான் ஃபிஷ் மாடலு. தென் பார்த்தீங்கன்னா அந்த ஃபிஷஸில் வந்து ஜெண்டர் எப்படி கண்டுபிடிக்குன்னு பார்த்தீங்கன்னா, மேலோடது பார்த்தீங்கன்னா தலை கொஞ்சம் வெளியே வந்த மாதிரி இருக்கும். ஆக்சுவலி நம்ம ஃப்ளவரானுக்கு வந்து ஹெட்டு மேலே இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து சைட்லலாம் கொஞ்சம் வந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு பிக் நான் சைடில் காமிக்கேன். ஃபீமேல் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் குட்டியாக இருக்கும். ஃபின், அதாவது ஃபின் பார்த்தீங்கன்னா மேலுக்கு வந்து ஷார்ப்பாக இருக்கும், ஃபீமேல் கொஞ்சம் ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். பிக் காமிக்கிறேன் பாருங்கள் அதை. ஓகே ப்ரோ, பெல்லட்ஸில் பாயிலே ஸ்டாப் பண்ணிங்க. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பெல்லட்ஸ் போடலாமா லைஃப் ஃபீடிங் போடலாமான்னு பார்த்துட்டு இருந்தோம். பெல்லட்ஸ் போடுறது வந்து பெஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறதோட லைஃப் ஃபீடிங் போடுறது தான் கொஞ்சம் நல்லது. ஏன்னா க்ரோத் கொஞ்சம் நல்லாயிருக்கும். லைஃப் ஃபீடிங்கில் எதெல்லாம் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிண்டல் வார்மு, பிளட் வார்ம் ட்ரை பண்ணலாம். லைஃப் ஃபீடிங்கில் அதுதான் கொஞ்சம் மோஸ்ட்டாக ட்ரை பண்ணலாம். தென் வந்து ப்ரோ பீசஸ் மோலி பீசஸ் பெரிய பெரிய கோல்டு பீசஸ் போடலாமான்னு கேட்டிங்கன்னா அது போட வேண்டாம். மோலியுமே குட்டியாக போடுங்க. கப்பி மோலி போடணும், குட்டி குட்டி மீனாக போடுங்க. தென் ஒரு மீனுக்காண்டி உங்கள் மீனை வந்து இழக்கிறது வந்து அவ்வளோ சரி கிடையாது. எனக்கு பொறுத்தளவுக்கு உங்களுடைய தாட்ஸ் பொறுத்து தான் இருக்குது. தென் வேறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோ ஃபீடிங்கில் வந்து லைஃப் ஃபீடிங் சொல்லிட்டீங்க. பெல்லட்ஸ் என்ன மாதிரி போடலாம்? பெல்லட்ஸ் இதுவே ஒரு 5 minutes, அதாவது 4 to 3 minutes, அதாவது டேரெக்டாக சொல்லணும்னா ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே உங்களால் அந்த மீன் எவ்வளோ சாப்பிடுவீங்களோ அவ்வளோ ஃபீடிங் போட்டால் போதும். அதுக்கு மேலே போட்டிங்கன்னா தண்ணியில் வந்து நல்லா மெல்ட் உருகிடும். தென் அதையும் சேர்த்துலாம் சாப்பிட்றப்போ அதுக்கு ஒரு பிரச்சனையாயிடும். ஏன்னா நம்ம தண்ணி நிறைய குடிச்சிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த மீன் வந்து ரொம்ப ஜெஜெண்டிக்கான வேலை ஆயிடும். அதுலேயுமே ஒரு சின்ன பிரச்சனை வரும். தென் வேறு என்ன ப்ரோ இந்த மீன்களில் பிரச்சனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதோடைய ஃபிஷ்ஷோடைய மாடல் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரான், சிக்லெட் அந்த வெரைட்டி தானே. இதுலேருந்து தான் ஃப்ளவரான் வந்துருக்கு, ப்ரீட் ஆகிருக்கு. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிக்லெட்டில் பார்த்தீங்கன்னா வாய் வந்து 100% ஃபுல்லாக க்ளோஸே ஆகாது. 75 to 85% தான் வாய் க்ளோஸில் இருக்கும், மிச்சபடி ஓப்பன்லேயே தான் இருக்கும். ஸோ அதனால என்ன பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி வந்து சுவாசிக்கிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் மோட்ரு வைக்கிறது நல்லது. தென் வந்து வேறு என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரோ, இந்த மாதிரி இப்போ ப்ரீடிங் இதோடைய ஃபின்ஸ், அதாவது வேறு டைப்ஸ் ஃபிஷஸ் விடலாமா, அது கூட கம்பெயின் பண்ணி விடலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக விடலாம். ஃபிஷஸ் வேறு என்ன ஃபிஷஸ் விடலாம் பார்த்தீங்கன்னா, சிக்லெட் விடலாம். அண்ட் இதோடைய மவுத்தோட பெருசாக, அப்போ அவங்க சொல்கிற புரியும்னா டைகர் பார்பு அதுவே விடலாம். கொஞ்சம் கம்மியான குவான்டிட்டியில் விடுங்க. இது லக்கி ஃபிஷ்ஷான்னு பார்த்தீங்கன்னா, லக்கி ஃபிஷ்னால் பார்க்க பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதோடைய ஒரிஜினல் கலர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெட்டில் இருக்கும், எல்லோவில் இருக்கும், ப்ளூவில் இருக்கும் கைஸ். இது மட்டும் ஒரிஜினல். இதை தவிர்த்து ஒரு ஃபுல்லாக அவங்க கலர் பண்ணி வச்சுருப்பாங்க. அது வந்து நாங்கள் அப்படியே அவாய்ட் பண்ணிக்கோங்க. வேறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபிஷஸில் வந்து செம்ம குவாலிட்டியான ஃபிஷஸும் இருக்குது. அதாவது எப்படி குவாலிட்டின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, டேட்டூ போட்டிருப்பாங்க. எப்படி போட்டிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எதாவது நேம் எழுதி எதாவது டிசைனாவோ ஃபேஷனுக்காண்டி வச்சுருப்பாங்க. ஒரு 150 மீன் டேட்டூ போட்டாங்கன்னா அதில் ஒரு 25லேருந்து ஒரு 65 மீன் வரைக்கும் குறைக்கிறதுக்கு சான்சஸ் ரொம்ப
கம்மி தான், அதுவே வந்து கொஞ்ச நாள் கழிச்சு அதுவும் ட்ரை ஆயிடும். ஸோ நீங்கள் அதை வந்து அந்த மாதிரி டாட்டு போடுற மீன் வாங்கிக்கிடாதீங்க. லைவ் ஃபீடிங் கொடுத்து லைவாக ப்ரீட் பண்ணி லைவாக வர ஃபிஷஸ் மட்டும் வாங்க. அது ப்ரோ எப்படி ப்ரோ லைவ் ப்ரீடிங் லைவ் ஃபீடிங் கேட்டிங்கன்னா அது எப்படி கண்டுபிடிக்கலான்னு பார்த்தீங்கன்னா அதோடைய க்ரோத் வச்சு தான் இருக்குது. ப்ரோ எனக்கு வந்து இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஜெண்டர் கொஞ்சம் ஈஸியாக கண்டுபிடிக்கும், அது மாதிரி டிப்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் ஆஃப் பீராக நம்ம சொல்லிக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா மேல் வந்து ஃபீமேலை துரத்திக்கிட்டே இருக்கும், அது வந்து எல்லா ப்ரீடிங்குமே பொதுவாக தான். ஆனால் இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா மேலோட ஃபீமேல் வந்து கொஞ்சம் குட்டியாக இருக்கும், சாரி மேல் கொஞ்சம் குட்டியாக இருக்கும், ஃபீமேல் கொஞ்சம் பெருசாக இருக்கும். வீடியோ கிளிப் இருந்தால் உங்களுக்கு நான் சைடில் ப்ளே பண்ணுறேன், நீங்கள் அதையும் பாருங்கள். தென் ஓகே, ஜெண்டர் முடிஞ்சிச்சு. ப்ரோ இதை தவிர்த்து ரெட் பேரட்ஸில் வேறு ஏதாவது உங்களுக்கு தெரியுமா, தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இல்லை ப்ரோ நீங்கள் சொல்கிறது கொஞ்சம் மிஸ்டேக்காக இருக்குது, கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோ, நீங்கள் எதாவது சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள், டேரக்ட் மெசேஜ் போகலாம். நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன், நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கீழே இருக்குது. அண்டு நிறையா இருக்குது கைஸ், உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் தாராளமாக கேட்கலாம். ப்ரோ அப்போ அவ்வளோதானா பார்த்தீங்கன்னா இது தவிர்த்து நிறையாவே இருக்குது. பார்ட் 2 வேணால் நீங்கள் தாராளமாக கேட்க, நான் பார்ட் 2 ரெடி பண்ணுறேன். ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ ஃபுல்லாக பார்த்து ரொம்ப ரொம்ப தேங்க்யூ. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். டாடா, பாய்.